ஏன்பதான் மீனை பெரும்புறம் துண்டா போட்டு நல்லா மொளா மசலாம் தலை வீச கட்சி வேண்டு பிடிச்சி வைப்பில்ல அப்புறம் பண்ணி வைக்க முடியாது இது வெள்ள வெள்ள பல்ல வச்சுக்கிட்டு இருக்கு ஏன்மா இது அப்புறம் ஒரு வெள்ளை ஒரு மீன் ஒன்று வச்சிருந்தியா மீன் கிடைக்குமா எல்லாமே என் ராசா தான் படம் பார்த்தவங்கலாம் எனக்கு சொல்லுங்க. மோஸ்ட்லி 90s கிட்ஸ் பார்த்துருப்பீங்க. அதில் ராஜ்கிரண் சார் இந்த மீன் பொரியல் அப்படி ரசிச்சு சாப்பிடுவாரு. இன்ஃபேக்ட் ரீசெண்டாக அந்த சீன் எனக்கு ஞாபகம் வந்துச்சுங்க. அதுக்காகவே இதை செஞ்சிருக்கேன். இதுக்கு நான் சீலா மீன் எடுத்திருக்கேங்க. ஷீலா மீன் கூட சில பேர் சொல்லுவாங்க. வாங்கும் போது இந்த மாதிரி கியூப்ஸாக வாங்கிட்டேன். நல்லா மஞ்சத்தூள் உப்பு போட்டு கழுவிட்டு இட்லி பாத்திரத்தில் ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு இந்த மாதிரி உதுத்து எடுத்துக்கிட்டேன். ஒரு அகலமான கடாயில் ஒரு கரண்டி தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. 1/2 டீஸ்பூன் கடுகு, சீரகம், சோம்பு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிருங்க. இது கூட தூளா கட் பண்ண 10 பல் பூண்டு, ஒரு விரல் சைஸ் இஞ்சி, 3 பச்சை மிளகாய், அதோட தூளா கட் பண்ண 15 வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு ஒரு தக்காளி சேர்த்து வதக்கிக்கோங்க. தக்காளி ஒரு 2-3 நிமிஷம் வதங்கினதுமே 2 முட்டையை உள்ள சேர்த்து ஸ்கிராம்பிள் பண்ணிடுங்க. இதுல நம்ம உதுத்து வச்சிருக்கிற மீனை உள்ள சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. முட்டை சேர்க்காம கூட செய்யலாம், ஆனா முட்டை சேர்த்து செய்யும் போது ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இதுல 1 டீஸ்பூன் வெறுமிளகாய் தூள், 1 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஹை ஃபிளேம்ல ஒரு 5 நிமிஷத்துக்கு கை விடாம இந்த மாதிரி குத்தி குத்தி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இதுல ஒரு 1/4 கப்புக்கு தேங்காவை துருவி சேர்த்துக்கோங்க. அதோட கை நிறைய கொத்தமல்லி சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிட்டு சுட சுட சர்வ் பண்ணுங்க. அப்பதான் நல்லா இருக்கும். என்ன மாதிரி யாரெல்லாம் வீடியோல பார்த்து ஜொல்லிங்ஸ் ஆகி அதை செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுவீங்கன்னு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நீங்க கூட ஒரு முறை அந்த கிளிப்பை பார்த்துக்கிட்டே செய்யுங்க. நானும் வாழ்க்கையில எவ்வளவு ஒரு சுய சமாச்சாரங்கள் எல்லாம் கரெக்ட் பண்ணிருக்கேன். ஆனா இப்ப அடிச்சு ஒரு மீன் வெள்ள வெள்ள இது மாதிரி சாப்பிட்டதே இல்லை. எப்படி